ட்ரெயினில் கொண்டு போகிறாங்க பாருங்க. போல அவ்வளோதான் நீட்டாக பண்ணிருந்தாங்க. சாப்பாடுலேருந்து எல்லாமே இந்த ட்ரெயினில் தான் போகிறாங்க. 50 வண்டி கான்ட்ராக்டில் அதில் வண்டி ஒவ்வொரு அங்கே வண்டி அங்கே போய் இறக்கி இந்த வண்டி இறக்கி அங்கேருந்து தெரியுது. எங்கே போய் வண்டி ஏறதெல்லாம் எனக்கு ரொம்ப லாக ட்ரெயின் பஸ்ஸு போகாத ஏரியாக்களுக்கு போகும். வெளியே தாண்டி போக முடியும். சாப்பாடு எல்லாம் ஐட்டங்கள் கிளம்ப அடுத்த நம்ம வண்டி நடக்கல நல்லதாக இருக்கும். ஆமாம் காலை வேலைக்கு வந்தேன். காய் வச்சு வாங்க நான் கொஞ்ச நேரம் போனேன். நாளைக்கு நான் சரி பழம் உண்டா? ஆமாம் நாளைக்கு டிஃபன் கொஞ்சம் ரெடி கொடுப்போம். நாளைக்கு வாங்க அந்த லைனுக்கு நாளாக போகிறேன். நம்ம வண்டி 50 டீசல் பெட்ரோல் வரும். கடையில் டீசல் பெட்ரோல் எல்லாம் பார்த்துருக்கா.